15/7/2026 இன்று கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் காமராசர் அகவை தினமாகிய இந்நன்னாளில் அவரை பற்றி ஒரு கவி. விருதுப்பட்டி மண்ணில் விளைந்த விலைமதிப்பற்ற கருப்பு வைரமே, கதராடை அணிந்து அனைவர் உள்ளத்திலும் புகுந்த கம்பீர மனிதன் நீ. சிலேட்டுப்பை தூக்கி வர சினுங்கிய சிறார்களை சிலேட்டுடன் பிளேட்டுப்பை தூக்கி மகிழ்வுடன் பள்ளிக்கு ஓடி வர வைத்த படிக்காத மேதை நீ. தான் பெறாத கல்வியை தனக்கு பின்வரும் தலைமுறைக்கு கொடுத்து அனைத்து கல்வி பாடங்களிலும் தவறாமல் இடம்பெற்றாய். அறியாமை இருளகற்றி ஆத்மாவின் 3வது கண் அறிவுக்கண் திறக்க வைத்து கல்விக்கண் கொடுத்த கர்ம வீரரே, அன்ன சத்திரம் 1000 கட்டுவதிலும் ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவிப்பதே சாலச் சிறப்பு என்ற வரிகளுக்கு வடிவம் கொடுத்து வயிற்றுக்கு உணவளித்து பள்ளிக்கு இளம் மாணாக்கரை வரவழைத்து அறிவு புகட்டிய ஞான தீபமே, பிஞ்சு நெஞ்சங்களில் அன்றைய அறிவெனும் விதை விதைத்து அன்பெனும் நீர் ஊற்றி தரமாய் உரமிட்ட ஆன்றோனே, இளம் மொட்டுக்களை மலர வைத்து மனம் கமல வைத்த சான்றோனே, சிவகாமி அம்மையாரின் மடியில் மலர்ந்த மாணிக்கமே, தரணி தலைக்கச் செய்த தங்கமே, பாரினை படிக்க வைத்த படிக்காத மேதை நீ. ஆம், பாரினை படிக்க வைத்த படிக்காத மேதை நீ. தான் பெறாத கல்வியை தரணிக்கு தந்த தருமதுரை நீ. சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, திட்டங்கள் பல கோடி படைத்திட்ட அறிவு பெட்டகம் நீ. தொடங்கினாய் தொடக்கப் பள்ளி, தோன்றினாய் புகழோடு, அன்னமிட்டாய் அன்பு தாயாய் பள்ளி சிறார்களுக்கு. கருணை கொண்டாய் கர்ம வீரனாய், கூட்டினாய் பள்ளி வேலை நாட்களை, ஓட்டினாய் அஞ்ஞான இருளை, ஏற்றினாய் ஞான ஒளியை, விரட்டினாய் அறியாமை நோயை, தோற்று போனாய் தன்னலத்தில். மதிய உணவு திட்டத்தை மகத்தாய் அரசு பள்ளியில் புகுத்தி மாணாக்கர் வயிற்றுப்பசி போக்கி அறிவுத்திறன் வளர்க்க வழிவகுத்த மகராசரே, பின்னாளில் வந்த சத்துணவு திட்டத்திற்கு வழிகாட்டியாய் முன்னாள் தமிழ் மண்ணில் உதித்து உதிர்ந்த விதையே, எளியோர் வறியோர் என அனைவர் வாழ்விலும் வளம் காண வைத்த வள்ளலே, சுட்டெரிக்கும் சூரியனும் சுழலும் புவியும் உள்ளவரை நின் புகழ் வாழும் உனை வாழ்த்தும். நீ மண்ணில் புதையவில்லை, விதையாக விழுந்துள்ளாய், மீண்டும் விழித்து முளைத்து வருவாய் வளர்வாய். இன்று உன் பிறந்த நாளில் நீ மறைந்தாலும் உன்னை நானிலம் நாளும் போற்றி மகிழ்கிறது. தமிழ் மண்ணின் தரமான மகன் மகான், உன் புகழ் என்றும் வாழ்க வளர்க என தித்திக்கும் தாய்த்தமிழில் தவிட்டாத தேன் கலந்து கவி தந்த அடியேன் சிறுவாணி நீர்ப்பாயும் சிறப்பான கோவையிலிருந்து செந்தமிழரசி திருமதி தேன்மொழி ராஜமாணிக்கம்.